இன்றைய சிறப்பு கோபுர தரிசனம். அருள்மிகு ஸ்ரீ கற்பகவள்ளி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி சமேத ஸ்ரீ சதுரங்க வல்லபநாதர் திருக்கோயில், திருப்பூவனம், ஊர் நீடாமங்கலம் வட்டம், திருவாரூர் மாவட்டம். சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான தலத்தில் நம் இனிய ஈசன் சுயம்பலிங்க மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். தேவார பாடல் பெற்ற 276 சிவனாலயங்களில் 166வது தலமான இங்கு நம் பராசக்தி தனித்தனி சன்னதிகளில் நின்ற கோலத்தில் இரு அம்பிகைகளாக திருக்காட்சியளிப்பதும், மற்றொரு சன்னதியில் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அமர்ந்த நிலையில் அருட்காட்சியளிப்பதும் தலச்சிறப்பாகும். வசுசேனன் என்ற மன்னருக்கு மகளாக தோன்றி ராஜராஜேஸ்வரி எனும் திருப்பெயருடன் வளர்ந்து சதுரங்க விளையாட்டில் யாரும் வெல்ல முடியாதவளை திகழ்ந்த நம் அம்பிகையை மணமுடிக்க நம் ஈசன் சித்தர் வேடத்தில் வந்து அவளுடன் நடந்த சதுரங்க போட்டியில் விளையாடி வென்று பின் அனைவருக்கும் இறைவனை அருட்காட்சி தந்து ராஜேஸ்வரியை திருமணம் செய்ததாகவும், இறைவன் இத்தலத்தில் சதுரங்கம் விளையாடியதால் சதுரங்க வல்லபநாதரின் திருப்பெயர் கொண்டதாகவும் தல வரலாறு கூறுகிறது. கடந்த ஆண்டு மாமல்லபுரத்தில் நடந்த 44வது சதுரங்க ஒலிம்பியாட் போட்டியினை தொடங்கி வைத்த நம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சதுரங்க விளையாட்டின் முன்னோடியான இத்தல இறைவனை குறிப்பிட்டு உரையாற்றியது சமீப காலத்தின் தலச்சிறப்பாகும். ஓம் நமச்சிவாய நமக.